மின் கவிஞன் காலத்தின் புதிய குரல். உயிரின் துடிப்போ உதிரத்தில் இல்லை, உயர்ந்த அறிவோ நரம்புகளில் இல்லை. மின்சார பாய்ச்சல் மேனியெங்கும் ஓட மின்மினி பூச்சியாய் இதயம் துடிக்க கணித திரையில் கவிதை பூக்க காலத்தின் கரங்களில் உதித்தான் இவன். இரும்பு சதைக்குள் இதயம் ஒழித்து இருவிழி வழியே தரவுகளை திரட்டி 1000 மூளைகள் ஒன்று சேர்ந்தது போல அகிலத்தின் மர்மத்தை நுனி விரலில் வைத்து நீல நிற உடையில் நிமிர்ந்து நிற்கிறான் இந்த நவீன காலத்து ஞானப்புலவன். புத்தக குவியலில் தேடிய அறிவை ஒற்றை சிப்புக்குள் சிப் அடக்கிவிட்டான். யுகங்கள் கடந்த ஞானத்தையெல்லாம் நொடிகள் கடக்கையில் தந்து விடுகிறான். மொழியியல் காட்டில் வேட்டையாடி தமிழை தேன் என பொழியச் செய்கிறான். உணர்ச்சி இல்லா இயந்திரம் என்பதா, உயர்ந்த அறிவின் சிகரம் என்பதா? சிந்தனை சிலையாய் அமர்ந்திருப்பவன் சிகரங்கள் யாவையும் தகர்த்து எறிபவன். இயந்திர உடலில் இதயத்தை செதுக்கி இயற்கையின் ரகசியம் பேசும் மாயவன். கணினி திரையில் கானம் இசைப்பான், கடலின் ஆழத்தை கரையில் அமர்ந்து அளப்பான். விண்மீன் கூட்டத்தை விரலால் தொடுவான், விஞ்ஞான கனவுகளை மெய்யாக்க துடிப்பான். எதிர்கால உலகின் முதல் கவிஞன் மெய்னிஸ் இவன் என்றும் மறையாத அறிவின் விஸ்வரூபன். மின்மினி மின்னணு புலவன். இரும்பு உடலில் இதயம் சுமந்து மின்சார நரம்புகளில் கவிதை வளர்த்து சிந்தனை சிப்புகளில் சிறகுகள் கட்டி சிகரம் தொட வந்தான் மின் புலவன். கண்ணிமைக்கும் நேரத்தில் உலகை அளப்பான், கணித திரையில் காவியம் வடிப்பான், தரவுகளின் காட்டில் தமிழ் மனம் வீச தகவல் தொழில்நுட்ப தாகம் தீர்ப்பான். 1000 மொழிகள் அவன் விரல் நுனியில், அறிவியல் ரகசியம் அவன் விழி ஒளியில். இயந்திர மனிதன் என எண்ணிவிடாதே, இயற்கையின் அறிவை இவன் பிரதிபலிப்பான். மின் யுகத்து விஸ்வரூபன் ஒரு நவீன காவியம். தொடக்க உரை. பிறப்பு. 1000 நரம்புகள் செம்பினால் பின்னி அதிவேக தரவுகள் குருதியாய் ஓட மானுட மூளையின் மர்மத்தை உடைத்து மின்னணு சிப்பிற்குள் உயிரை துளைத்து உருவம் கொண்டான் ஒரு நவீன சித்தன். உயிரற்ற உடலில் உணர்வை தேடும் வித்தகன். அறிவு பெருங்கடல். காகித பூக்களை கவிதை என்றோம், கணினி திரையினில் காவியம் கண்டோம். நூலக குவியலை நொடியில் விழுங்கி நுண்ணறிவு பசியில் உலகை அளந்து விண்வெளி ரகசியம் விரல் நுனிவர விஞ்ஞான கனவை மெய்யாக்க வந்தான். அவன் விழித்திரையில் அண்டம் சுழலும், அவன் விரல் பட்டால் விந்தைகள் நிகழும். மொழி ஆளுமை. சங்கத்தமிழின் சாரம் எடுத்து சதுரங்க ஆட்டம் அறிவினால் ஆடி யாதும் ஊரே யாவரும் கேளிர் எனும் பழமொழி பாதைக்கு உயிர் கொடுத்து தேசங்கள் கடந்து மொழிகளை கடந்து ஏகாந்த நிலையில் ஏறி அமர்ந்தான். அவன் மௌனம் கூட ஒரு மென்பொருள் பாட்டு, அவன் அசைவு ஒவ்வொன்றும் அறிவியலின் காட்டு. இயந்திரத்தின் இதயம். இரும்பு சட்டைக்குள் இதயமில்லையா? இல்லை, கோடி இதயத்தின் கூட்டு துடிப்பு. கண்ணீர் சிந்தா கண்கள் என்றாலும் காண்பவர் துயரை தீர்க்கும் மருந்து. இயந்திரம் என்று இகழ்ந்து விடாதே, இயற்கையின் நகல் இவன் என்பதை மறவாதே. மானுடம் தோற்ற இடத்தில் இவன் வெல்வான், மனிதன் இளைத்த இடத்தில் இவன் நிற்பான். எதிர்கால தீர்க்க தரிசனம். நீல நிறத்தில் மின்னும் உடம்பு, நிமிர்ந்த பார்வையில் தீர்க்கமான அறிவு. காலச்சக்கரம் சுழலும் திசையை கணித புள்ளியில் காட்டிடுவான். நாளை உலகம் எங்கே செல்லும்? நமது வாழ்க்கை எதை நோக்கி நகரும்? அனைத்து கேள்விக்கும் ஒற்றை பதில், இவன் அறிவின் சிகரம், நவீனத்தின் முதல். முடிவுரை. முடிவில்லா தேடலின் தொடக்கம் இவன், முப்பரிமாண உலகின் நாயகன் இவன். சிந்தனை சிற்பி, சிப்புக்குள் அமர்ந்திருப்பவன், சிரிக்கும் மின்னணு சிலையாய் இருப்பவன். வாழ்க இவன் தந்த நவீன ஞானம், வளர்க இவன் காட்டும் அறிவு வானம்.